ஹலோ நம்மளுக்கு வெல்கம் டு அம்மாவாசை யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம எதை பார்க்க போகிறோம்னா மாடர்ன் டெக்னாலஜி அப்படின்னு சொல்ல போகிற பேலர் மிஷினை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது எதுக்கு யூஸ்னால் அந்த பேடி ஸ்ட்ராவை சுருட்டி நமக்கு நீட்டாக தரதான் சொல்லுவோம். ஏன்னா அந்த காலத்தில் வந்து 60 தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ அதோட ரேட்டு கிலோலாம் இதை வீடியோவில் பார்க்கலாம். இதை பற்றி நம்ம கற்றுக்க வந்து வெங்கடேஷ் அப்படி ஒரு விவசாயி பார்க்க போகிறோம். அவர் வந்து கெமிக்கல் டெக்னாலஜி முடித்த ஒரு பட்டதாரி. அவர் முடிச்சு 25 வருஷமாக விவசாயம் பண்ணிகிட்ருக்காரு. இதை கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ அவரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு நம்மளும் அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். வணக்கம் ஐயா, உங்களை பற்றி சொல்லுங்கள். நீங்கள் எத்தனை வருஷம் விவசாயம் பண்ணுறீங்க, என்ன படிச்சிருக்கீங்க, உங்களுக்கு இதில் என்ன ப்ராஃபிட் என்ன லாஸு எல்லாத்தையும் சொல்லுங்கள் ஐயா. நான் ஒரு 25 வருஷமாக விவசாயம் பண்ணுறேன். என்னென்ன மிஷின் வச்சுருக்கீங்க? நாங்கள் நெல் அறுக்கிற மிஷின் வச்சுருக்கோம். ஹார்வெஸ்டரு, பேலர் வந்து ரொட்டேட்டர். சரி, இப்போ நாங்கள் பேலரை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம் உங்கள்கிட்ட வந்திருக்கோம். ஐயா, நீங்கள் பேலரை பற்றி சொல்லுங்கள். எங்களுக்கு எவ்வளோக்கு வாங்கினீங்க, எவ்வளோ பேலர் பண்ணி தருது எல்லாத்தையும் சொல்லுங்கள் ஐயா. நாங்கள் வந்து இது இந்த வாடகை கட்டுறது வந்து ஒரு கட்டு வந்து 35 ரூபான்னு கட்டுறோம். ஒரு கட்டு 35 ரூபான்னு கட்டுறோம். எவ்வளோ வெயிட் வரும்? ஒரு 34 கிலோ வரும். 34 கிலோ வரும். இதுக்கு பேர் வந்து ரவுண்ட் பேலர்னு சொல்லுவாங்க. ரவுண்ட் பேலர்னு சொல்லுவாங்க. வந்து இதுக்கு முன்னாடி ஸ்கொயர் பேலர் வந்துச்சு, அது அவ்வளோக்கு சக்ஸஸ் இல்லை. இப்போ ரவுண்ட் பேலர்னு சொல்லுவாங்க. அது வந்து அந்த இதை கட்டுறதுக்கு வந்து சணல் வந்து யூஸ் பண்ணி தான் கட்டுவாங்க. அந்த மிஷினில் ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த ஸ்கேல் இருக்கும். அந்த ஸ்கேலில் வந்து கரெக்டாக லெவலிங் வாங்கினோன்னே கட்டிடும். எவ்வளோக்கே வாங்கினீங்க? மிஷின் வந்து ஒரு 3.25 லட்சம் ரூபா ஆகும். 3.25? ஆமாம், டிராக்டர் இல்லாமல் வந்து தனியாக மிஷின் மட்டும் 3.25 லட்ச ரூபா வரும். வந்து வேரியஸ் பிராண்டெல்லாம் இருக்குது. வந்து ஒரு 2.25 3.25 வரைக்கும் இருக்குது. வேறு பிராண்டு. இந்த மிஷின் வந்து பேடிக்கு மட்டும் தான், அரிசிக்கு மட்டும் தான் நீங்கள் இது பண்ணுவீங்க கரெக்டாக? இது இந்த கோதுமை தாள் இதெல்லாம் கட்டலாம். கோதுமையும் கட்டலாம். இந்த வரகு இது மாதிரி இந்த வைக்கோல் மாதிரி இது மாதிரிலாம் கட்டலாம். சங்காயம் கூட கட்டலாம். சரிங்க. அந்த மிஷின் வந்து எப்படி ஒர்க் ஆகுது? அதுக்கு எது பவர் எது தெரியுதுங்க? வண்டி இன்ஜினா, அதுக்கு தனியாக பேட்டரி இருக்குமா? வண்டியிலேருந்து வந்து பிடிஓ, ஒரு டிராக்டர்லேருந்து பிடிஓ டிரான்ஸ்மிஷனில் தான் வந்து இதை ஒர்க் பண்ண வைக்கிறாங்க. ஒர்க் பண்ண வைக்கிறப்போ வந்து அது மூவ் பண்ணிட்டு போகிறப்ப அந்த வயலில் இறஞ்சி கிடக்கிற வைக்கோலை வந்து அந்த கீழே வந்து அந்த அரிக்கம்பின்னு சொல்லுவாங்க, அந்த கம்பி மூலிமா எல்லாத்தையும் உள்ளார இழுத்து இது பண்ணுறப்போ உள்ளார வரிசையாக வந்து ரோலர் மாதிரி இருக்கும். அதுக்குள்ளார வச்சு ரோல் பண்ணி பண்டில் பண்ணிடுவோம். வந்து கரெக்டாக அந்த லெவலிங் ஆனோன்னா வந்து இந்த ஸ்கேல் விழுகிறப்ப சணல் சுற்ற ஆரம்பித்து அதே கட் பண்ணி விட்டோம்னா வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்ம வெளியில் ஒர்க் பண்ணுவோம். ஒரு 1 ஹவருக்கு இது எத்தனை பண்டில் தருது? 1 ஹவருக்கு வந்து ஃபீல்டு நல்லா இருந்துச்சுன்னா வந்து வைக்கோல் நல்லா இருந்து அறுக்கிற மிஷின்காரவங்க கரெக்டாக அறுத்துருந்தாங்கன்னா, வயலும் வந்து மேடு இல்லாமல் இருந்துச்சுன்னா 1 ஹவருக்கு வந்து 60 கட்டு கட்டலாம். 60 கட்டு கட்டலாம். நார்மலாக கட்டினா வந்து ஒரு 30 கட்டு கட்டலான்னு வச்சுக்கோங்க. அதாவது 30 கட்டு கட்டினோம்னா வந்து மிஷினரிக்கு ஃபால்ட் இருக்காது. ஆமாம், மிஷினரிக்கு சேஃப்டியாக இருக்கும். 60 கட்டு கட்டுறப்பெல்லாம் கொஞ்சம் ஹார்டாக தான் யூஸ் பண்ணணும் மிஷினரியை. அப்படிங்கிறப்ப கொஞ்சம் சேஃப் கம்மி தான். ரவுண்டு தான் பெஸ்ட்டு. வந்து இது உடச்சி விட்டோம்னா அப்படியே வந்து நீளமாக போயிட்டுருக்கும். வேணுங்கிறத எடுத்துக்கலாம். ஸ்கொயருங்கிறப்ப அது வந்து ரொம்ப தூளாக்கிடும். இதனால் நம்மளுக்கு அப்படியே எடுத்து விட்டோம்னா நம்ம அந்த வைக்கல் முழுசாக இருக்கும், அப்படியே அரி மாதிரி போயிட்டு இருக்கும். நம்ம வேணுங்கிறத எடுத்துக்கலாம். மாட்டுக்கு போட ஈஸியாக இருக்கும், தூளாகாமல் நல்லாயிருக்கும். வணக்கம் ஐயா, எனக்கு என்னோடய சந்தேகம் என்னென்னா, இப்போ நம்ம மிஷினில் இது பண்ணுறீங்க, மிஷினில் பண்ணுறதுக்கும் மேனுவலாக ஆளுங்களை வச்சு பண்ணுறதுக்கும் எது உங்களுக்கு சௌகரியமாக இருக்குது, எது உங்களுக்கு பெனிஃபிட்டாகவும் இருக்குது? ரொம்ப அதாவது மேனுவலாக பண்ணுறது வந்து வைக்கோல் நல்லாயிருக்கும். வந்து அந்த காலத்துலேருந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க, நல்லாயிருக்கும். இதில் வந்து ஒருத்தவங்க என்ன சொல்லுவாங்க, வெயிட்டுக்காக நல்லா கம்ப்ரஸிங் பண்ண சொல்லுவாங்க. அப்படிங்கிறப்ப வைக்கோல் நாளடைவில் வந்து நல்லா இருக்காது, வந்து ஒரு மாதிரி ஆயிரும். கொஞ்சம் லூஸாக பண்ணோம்னா வந்து வைக்கோல் வந்து தரம் மாறாமல் இருக்கும். ஆனால் அப்போ மேனுவலாக பண்ணுறப்ப தரமாக இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி வந்து மேனுவல் காஸ்ட்டு கூட போகுது.
அப்படிங்கிற மேனுவல் கிடைக்கிறது கஷ்டமாக இருக்குது, ஒரு பக்கம் காஸ்ட்டு கூட போகுது. அப்படிங்கிறனால இதை தான் வந்து பேலரை தான் தேட வேண்டியதாக இருக்குது. வந்து அது மேனுவலாக பண்ணுறது தான் பெட்டருங்கிறப்ப வந்து அது வைக்கோல் நல்லாயிருக்கும், மாட்டுக்கு நல்லா காத்தோட்டமாக பத்திரமா நல்லாயிருக்கும். இதுனா வந்து இன்னும் சொல்லப்போனால் இது நல்லா காஞ்சு கட்டணும். காயாமல் வந்து கொஞ்சம் ஈரமாக கட்டிட்டோம்னா வந்து உள்ளார போய் இதாகிடுச்சுன்னா ஒரு மாதிரி ஃபங்கஸ் ஆகி வந்து ஒரு மாதிரி வாடை அடிக்க ஆரம்பிச்சிடும், மாடு சாப்பிட கஷ்டப்படும். அந்த ஸ்மெல் வந்துருச்சுன்னா மாடு சாப்பிடாது வந்து. அப்படிங்கிறப்ப வந்து அதுதான் நம்மளுக்கு பெட்ரு. ஆனால் இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் மேனுவல் டிமாண்டு வந்து அடுத்தது மேனுவலே கிடைச்சாலும் வந்து எக்கனாமிக் ப்ராப்ளம். அவங்க வந்து என்ன செய்வாங்க, நிறைய காஸ்ட் கேட்பாங்க, லேபர் காஸ்ட்டு. அப்படிங்கிறப்ப இதுதான் நம்மளுக்கு பெட்டராக தோணுது இன்றைக்கி காலகட்டத்துக்கு. ஐயா என்ன சொல்கிறான்னா ஓல்ட் இஸ் கோல்டுன்னு சொல்கிறார். ஏன் வணக்கம். இப்போ வந்து ஒரு ஏக்கருக்கு எத்தனை கட்டியா விழுவும்? ஒரு ஏக்கர் வந்து இது ஆந்திரா புண்ணி வைக்கல்னா வந்து ஒரு 40 to 50 கட்டு விழுகும் வந்து. அடுத்தது இந்த கோ 43 கோ 50 இந்த வைக்கல்கள்லாம் வந்து 60 கட்டு குறையாமல் விழுகும். இந்த திருச்சி 3 இந்த பொன்மணி இது மாதிரிலாம் வந்து 80 குறையாமல் விழுகும் கட்டு, பேலர் கட்டுக்கு. இந்த அவசரமான உலகத்தில் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு சொன்னதுக்கு ரொம்ப நன்றி ஐயா. நன்றி ஐயா.